ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா நான் வேலைலாம் வீட்டில் தான் இருக்கேன். ஓகேங்களா, வேலைக்கு போகிறது கிடையாது. ஏன்னா வேலை கிடையாது. சரி, வீட்டில் இருக்க சொல்ல நம்மளுக்கு தெரிஞ்ச தொழில் நம்ம விடக்கூடாது. ஓகேங்களா, நம்மளுக்குன்னு ஒரு கைத்தொழில் இருக்குது. கைத்தொழில்னா நான் பண்ணுற ஒர்க் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ஹார்ட்வேர் நெட்வொர்க்கிங் சொல்லுவாங்க. அப்போ கம்ப்யூட்டர்லாம் சர்வீஸ் பண்ணுறது, சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணுறது, இதான் என்னோடய வேலை. நான் இதை ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷத்துக்கிட்ட இருக்கேன். நம்ம ஏன் இது வீட்டில் பண்ணக்கூடாது? சரி, நம்மளும் ஒரு யூடியூப்பில் ஒரு சேனல் வச்சுருக்கோம். நம்ம வீடியோ நம்மளுக்கு ஒரு 200 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. நம்மளால் ஒரு 10 பேர் பார்த்தா கூட அவங்களுக்கு தெரியும். யாருக்கான அவங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுவாங்க. அதை நம்பிக்கையில் நான் இந்த வீடியோ பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கொரோனாவில் இப்போ இந்த கம்ப்யூட்டர் சம்மந்தமான வேலை செய்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா வீட்டிலலாம் இருப்பாங்க. ஒர்க் ஃபார் ஹோம்ன்ட்டு வீட்டிலலாம் செஞ்சுட்டு இருப்பாங்க வேலையை. அவங்களுக்கு லேப்டாப், டெஸ்க்டாப்லையும் யூஸ் பண்ணுவாங்க, லேப்டாப்பும் யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா, லேப்டாப்பில் ஏதாச்சும் ப்ராப்ளம் வரும், டெஸ்க்டாப்பில் ஏதாச்சும் ப்ராப்ளம் வரும். அதே டைமில் இந்த கொரோனா டைமில் பார்த்தீங்கன்னா வெளியேருந்து ஆள் வரது பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். சப்போஸ் உங்களுக்கு என்னாச்சும் ப்ராப்ளம்னா என் நம்பர் நான் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என்னாச்சும் ட்ரபிள் ஷூட்டிங் என்னாச்சும் இஷ்யூ சொல்ல நான் உங்களுக்கு எனக்கு கால் பண்ணுங்கள். நான் அதை ப்ராப்ளம் சால்வ் பண்ணி விட்றேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன சொல்கிறது, பிரிண்டர் ப்ராப்ளம், லேப்டாப் ப்ராப்ளம், டெஸ்க்டாப் ப்ராப்ளம், எது இருந்தாலும் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நான் பண்ணி விட்றேன். இது என்ன சொல்கிறது, நம்ம புதுசாக ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச வேலையை நமக்கு கை விடக்கூடாது. ஓகேங்களா, நம்மளுக்கு இது வேலை தெரியும். அது நம்ம என்ன சொல்கிறது, வெளியே போயினா நம்ம சம்பாதிக்கணும் கிடையாது. நம்மளுக்கு தெரியும். நம்ம ஏன் ஓனாக பண்ணக்கூடாதுன்னு யோசனை பண்ணேன். இப்போ எனக்கு ஓனாக வைக்கணும்னா ஒரு கடை வைக்கணும்னு ஆசை. பட் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் வைக்க முடியல. ஏன்னா நிறைய ப்ராப்ளங்கள் இருக்குது. ஓகேங்களா, அதனால் நம்ம வீட்டில் இருந்தபடியே பண்ணலாம். வெளியே போய்ட்டு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா நான் வெளியே வந்து எனி டெஸ்க் அது மாதிரி யூஸ் பண்ணி கம்ப்யூட்டர் மூலிமா சால்வ் பண்ண பார்ப்பேன். அப்படியே அதுக்கு மேலே முடியலைன்னா உங்களுக்கு நேரில் வந்து உங்களுக்கு அதை என்னென்ன ப்ராப்ளமோ சால்வ் பண்ணி கொடுக்குறேன். அப்புறம் உங்களுக்கு புதுசாக டெஸ்க்டாப்பு இல்லை லேப்டாப் ஒன்றுனா கூட சொல்லுங்கள். நம்மளுக்கு கையில் ஆள் இருக்காங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்றா சொல்லுங்கள். நம்ம அசம்பிளியும் சரி இல்லை பிராண்டடும் சரி இதெல்லாம் நம்ம பண்ணி கொடுக்கலாம். ஓகேங்களா, புது லேப்டாப்பு உங்களுக்கு கம்மி ரேட்லேயும் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். ஓகேங்களா, அது என்னாச்சும் ஒன்றா சொல்லுங்கள். அப்புறம் என்னென்னா இப்போ கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டு பிரிண்டர் இருக்கும், லேப்டாப்பு, சிசிடிவி கூட சொல்லுங்கள். அதுக்கும் நம்மளுக்கு ஆள் இருக்காங்க. அதெல்லாம் நம்ம பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு கம்மி ப்ரைஸில் பண்ணி கொடுக்குறேன். உங்களுக்கு சர்வீஸ் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகேங்களா, நிறைய பேர் நினச்சிப்பீங்க இதெல்லாம் யூடியூப்பில் போடணுமா நான்ட்டு. ஏன்னா இப்போ நான் ஒரு 200 சப்ஸ்கிரைப் நம்ம சேனலில் இருக்காங்க. ஓகேங்களா, அது 200 பேரில் ஒரு 10 பேர் பார்த்தா கூட இது கொஞ்சம் ஷேர் பண்ணிங்கன்னா நம்ம பண்ணலாம் நிறையா. அப்புறம் இன்னும் நிறைய ஐடியாங்கள் வச்சு ஃபியூச்சர் வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த வாங்கினா இந்த கேமுக்கு இந்த சிஸ்டம் நல்லாயிருக்கும், அப்புறம் இந்த பிராண்டு நல்லாயிருக்கும், அப்படிலாம் நம்ம இது பண்ணலாம். அப்புறம் என்ன சொல்லுறது, இந்த கான்ஃபிகரேஷனில் இது வாங்கினா இது கேமுக்கு நல்லாயிருக்கும், அப்படி இப்படி சொல்லி நம்ம ஒரு வீடியோ பண்ணலான்ட்டு ஒரு ஐடியா இருக்குது. நீங்கள் இதை சப்போர்ட் பண்ணுங்கள். என் நம்பர் நான் கொடுக்குறேன், மெயில் ஐடியும் கொடுக்குறேன். நீங்கள் டிஎம் பண்ணுங்கள், நம்ம சரி பண்ணலாம். வேறு எதுவும் எனக்கு ஃபஸ்ட் வாட்டி பேசுகிறேன். எப்படி பேசுனேன்னு எனக்கு சத்தியமாக எனக்கு தெரியல. சரி, நம்ம வீட்டில் தான் இருக்கிறோமே, இது பண்ணி பார்க்கக்கூடாதுன்னு ஒரு ஆசை வந்தது. நம்மளுக்கு இது வேலை தெரியும். இந்த ஃபீல்டில் ஒரு 3 வருஷம் இருக்கும். ஓகேங்களா, அதால் தான். சரி, ஓகே மக்களே, சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். ஓகேங்களா, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு சிஸ்டம் என்னாச்சும் ப்ராப்ளம்லாம் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். ஓகேங்களா, ஓகே மக்களே, இதோட வீடியோ பண்ணிக்கிறேன்.